Hi dears, Assalamualaikum. வெல்கம் டு இம்பூஸ் வேர்ல்டு. ஹஸ்பண்ட்க்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னேங்க. அதே மாதிரி இப்போ பாப்பாவுக்கும் கோல்ட் அண்ட் காஃப் வந்துருச்சு. சரி கொஞ்சம் தொண்டைக்கு இதமாக இருக்கட்டும்ன்ட்டு கொள்ளு ரசமும் பெப்பர் சிக்கனும் வச்சுருக்கேங்க. என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். கொள்ளு ரசம் ரெசிபி ஏற்கனவே நம்ம சேனலில் இருக்குது, வேணுன்னா டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன், உங்களுக்கு தேவைப்பட்டால் பாருங்கள். பெப்பர் கிரேவி நல்லா டேஸ்டியாக இருக்குங்க, நல்லா தொண்டைக்கு இதமாக இருக்குங்க, சளியெல்லாம் கொஞ்சம் உடச்சி விடும். நம்ம ஹாஸ்பிட்டலில் போகிறதுக்கு நம்ம கைவேதியை பார்க்குறது தாங்க பெஸ்ட்டு. வாங்க சாப்பிட்லாம்.